ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ சேனலில் ஒரு ஓடிஜி அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிற ஓடிஜி வந்து அகாரோ பிராண்டு 40 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியுடையதுங்க. நான் ஏன் இந்த பிராண்டை சூஸ் பண்ணேன் அப்படின்னா, இது அமேசானில் செக் பண்ணும்போது இந்த பிராண்டு வந்து 5 ஸ்டார்ஸ் வாங்கியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அமேசானோட சாய்ஸாகவும் இருந்தது. ஸோ ப்ரைஸ் வைஸ் நம்ம கம்பேர் பண்ணும்போதும் ப்ரைஸும் வந்து நல்லா ஒர்த்ஃபுல்லாக இருந்தது. இது பாக்ஸ்க்குள்ளே இன்னொரு பாக்ஸ் வச்சு பேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து உள்ளே நல்லா கரெக்டாக ஃபிட் ஆகி ரொம்ப டைட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லை, வெளியில் எடுக்கிறதுக்கும் ரொம்ப வெயிட்டாகவும் இருந்தது. அதனால இது வெளியில் எடுக்க முடியல. ஸோ உள்ளேயே வச்சு ஓப்பன் பண்ணுறோம் நாங்கள். ஸோ குழந்தைங்களுக்கு தான் இது வந்து ரொம்ப ஒரு குஷி ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்களே ஓப்பன் பண்ணட்டும்னு விட்டுட்டேன் நான். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓடிஜி வெளியில் எடுக்க போகிறோம். நான் இப்போ இது வெளியில் எடுத்துகிட்டு காட்டுறேங்க. பேக்கிங் எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம ஆர்டர் பண்ண ஓடிஜிங்க. இதனோட டோர் பார்த்தீங்க அப்படின்னா டெம்பர்டு கிளாஸில் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை வந்து கிச்சனுக்கு மாற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம ஓடிஜி கிச்சனுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஓடிஜியில் 3 டைப்ஸ் ஆஃப் மோட் கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ இது கூட கொடுத்துருக்குற அந்த எலிமெண்ட்ஸ் எல்லாம் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இதனோட டோர் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் ஹேண்டிலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது டெம்பர்டு கிளாஸில் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டான வியூவில் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் வந்து 2 லெவல்ஸில் ஓப்பன் பண்ணலாங்க. இந்த அளவுக்கு ஒன்றும் இப்படி ஃபுல்லாகவும் நம்ம 2 லெவல்ஸில் ஓப்பன் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து ஹீட்டிங் ராடு கொடுத்துருக்காங்க. கீழே 2 ஹீட்டிங் ராடும் மேலே 2 ஹீட்டிங் ராடும் கொடுத்துருக்காங்க. இதில் தான் வந்து ஹீட் ஆகும் நம்மளுக்கு. இப்போ இது கூட கொடுத்துருக்கிற எலிமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதுதான் ரோட்டிசரி ராடுங்க. இந்த ரோட்டிசரி ராடில் தான் நம்ம கிரில் சிக்கன் எல்லாம் பண்ணுவோம். ஒரு ஃபுல் சிக்கனை வந்து அப்படியே கிரில் பண்ணுறதுக்கு இந்த ராடு யூஸ் பண்ணி தான் பண்ணுவோம். இந்த ராடில் வந்து அந்த சிக்கனை மசாலா தடவி நம்ம உள்ளே குத்திட்டு, அப்புறம் இந்த சூளை மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து நல்லா குத்தி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது சூப்பராக ஃபிக்ஸ் ஆகிக்கும். ஸோ இந்த ரோட்டிசரி ராட் வந்து சிக்கன் குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ அது கையில் எடுக்க முடியாது. அதனால ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இது ரோட்டிசரி ராட் ஹேண்டில் இது. ஸோ இந்த ஹேண்டில் யூஸ் பண்ணி தான் இந்த ராடு வந்து வெளியில் எடுக்கணும். நம்ம தெரியாமல் எங்கேயாவது லேசாக கை பட்டுருச்சு அப்படின்னாலும் ரொம்ப ஹீட்டாக இருக்குங்க. தோல் அப்படியே அப்போவே உறிஞ்சிட்டு வந்துடும். ஸோ இந்த ஹேண்டில் யூஸ் பண்ணி எடுக்கிறது தான் நம்மளுக்கு சேஃபாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் ட்ரே. இந்த ட்ரே யூஸ் பண்ணி நம்ம குக்கீஸ் எல்லாம் பேக் பண்ணலாம். அப்புறம் சிக்கன், ஃபிஷ் இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம குக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நான்ஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வெளியில் எடுக்கிறதுக்காக ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேண்டில் பார்த்திங்கன்னா பேக்கிங் ட்ரேவும் கிரில் ரேக்கும் எடுக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேண்டிலில் இந்த ட்ரேவை வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா ஒரு தடவை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அது நல்லா ஃபிட் ஆகிக்குங்க, நல்லா பேலன்ஸ் பண்ணிக்கும். ஸோ வெயிட் எவ்வளோ வெயிட் இருந்தாலும் கீழே விழுகவே விழுகாது. நெக்ஸ்ட்டு பேக்கிங் ட்ரே, கிரில் ட்ரேங்க.
இந்த grill ட்ரே யூஸ் பண்ணி நம்ம சிக்கன் வச்சுக்கலாம். அப்புறமா ஃபிஷ் வந்து grill பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம கேக்கெல்லாம் பண்ணும்போது கேக் டின்னும் இந்த grill ட்ரே மேலே தான் வைப்போம். இது பார்த்திங்கன்னா க்ரம் ட்ரே சொல்லுவாங்க. இந்த க்ரம் ட்ரே எதுக்கு அப்படின்னா, நம்ம மேலே வந்து சிக்கன் எல்லாம் குக் பண்ணும்போது அதிலிருந்து அந்த வேஸ்ட்டெல்லாம் கீழே விழுகும் இல்லைங்களா, அப்போ அந்த வேஸ்ட்டெல்லாம் வந்து இது கலெக்ட் பண்ணி வச்சுக்கும். ஸோ நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ இந்த க்ரம் ட்ரே மட்டும் வெளியில் எடுத்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மோட்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபங்க்ஷன் மோடு கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம ஹீட்டிங் மெத்தடு வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. நம்மளுக்கு டாப் ஹீட்டிங், பாட்டம் ஹீட்டிங், இல்லை டாப் அண்ட் பாட்டம் ஹீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து டெம்ப்ரேச்சர் மோடு. இந்த டெம்ப்ரேச்சர் மோடு வந்து 90 டிகிரிலேருந்து 230 டிகிரி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம குக் பண்ணுற ஃபுட்டு பொறுத்து நம்ம டெம்ப்ரேச்சரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டைமர். இந்த டைமர் பார்த்திங்க அப்படின்னா 10 மினிட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி 60 மினிட்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கிரில் சிக்கனெல்லாம் குக் பண்ணும்போது கண்டிப்பாக ஃபுல்லாக வந்து 60 மினிட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ கேக்கெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 25லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து நம்ம ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு டிக் டிக் டிக்குன்னு ஒரு சவுண்டு வருங்க, அந்த டெம்ப்ரேச்சர் அந்த டைம் வந்து முடிகிற வரைக்கும். அது மட்டும் இல்லை, இது வந்து அந்த டைமர் வந்து நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டைம் ஃபினிஷ் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆஃப் ஆயிரும். ஒரு சின்னதாக ஒரு அலாரம் சவுண்டோடு ஆஃப் ஆகும். இந்த ப்ராடக்ட் வந்து நான் அமேசானில் தாங்க பர்ச்சேஸ் பண்ணேன். நான் பர்ச்சேஸ் பண்ண லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி இதனோட லேட்டஸ்ட் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த லிங்க் யூஸ் பண்ணியே நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாங்க. நான் ஆன் பண்ணிவிட்டு டைமர் செட் பண்ண உடனேயே உள்ளே வந்து லைட் எரியுது. ரைட் சைடில் நம்மளுக்கு உள்ளே லைட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, வெளியிலையும் டைமர் மோட் கிட்ட ரெட் கலர் இண்டிகேட்டர் லைட் கொடுத்துருக்காங்க. இது கிளாஸ் டோருங்கிறதுனால நல்லா டிரான்ஸ்பரண்ட்டான வியூவாக இருக்குது. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னமும் இந்த ஓடிஜியில் நம்ம நிறையா ரெசிபிஸ் செய்யலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.